ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் ஹேமா சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை சூப். ஆல்ரெடி நான் இதோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரை சூப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றது பார்க்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். நான் தோரம் பருப்பும் மைசூர் தால் பருப்பும் ரெண்டுமே கலந்து மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோரம் பருப்பு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் 5 பூண்டு எடுத்திருக்கேன் அண்ட் 2 பச்சை மிளகா கீரி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பேனில் முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அலசிடுங்க. அலசிட்டு ஆட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த முருங்கைக்கீரை கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். நிறைய தண்ணி தெளித்து விடாதீங்க. அது வேகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி தெளித்தா போதும். ஸோ லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கீரை கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நான் இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த கீரையும் கருவேப்பிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். நம்ம சூப்புக்கு தேவையான பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், நிறைய ஆட் பண்ண தேவையில்லை. நான் 2 பச்சை மிளகா கீறிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. திரும்பியும் சொல்கிறேன், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சூப்புக்கு தேவையான கல்லுப்பு நீங்கள் இப்போவே இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நான் பூண்டு தோலோட கழுவிட்டு இடித்து போட்டிருக்கேன். தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணணும். இப்போ நான் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் பருப்பும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய தண்ணி ஆட் பண்ண வேணாம். இது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். அந்த பருப்பு எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா சூப்புக்கு தேவையான தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த சூப்பை கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இந்த ஸ்டேஜில் மிளகை இடித்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், மேலே நுரை தழும்பி வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் மிளகு இடித்து ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு நான் இடித்தும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 2 மிளகு 2 இல்லைன்னா ஒரு 4-5 மிளகு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், கடிப்படுற மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு அந்த கோல்டு இறங்கும். ஸோ நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது நீங்கள் ஒரு பவுலில் மாற்றிட்டு நீங்கள் இது ஒரு 11:30 மார்னிங் 11:30 இல்லை ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டே நீங்கள் இது சாப்பிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி இந்த கொரோனா டைமில் நீங்கள் இந்த சூப் செஞ்சு சாப்பிடும் போது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். வாரத்தில் நீங்கள் 2 இல்லைனா 3 நாளைக்கு நீங்கள் இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நீங்களும் இந்த முருங்கைக்கீரை சூப் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
அண்ட் உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.